ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு மை சேனல் Pranavi's Farm. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பேக்டு சீஸ் பால். இது ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க. இதுக்கு தேவையானது என்னன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு, பிரெட் க்ரம்ஸை, கார்ன்ஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு ஒரு 200 கிராம் வேக வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. இது நம்ம ஆயில்லையும் ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம லாக்டவுன் பீரியடில் இருக்கோம், ஆயில் ஃப்ரைலாம் நிறைய வேணான்றதுக்காக நான் பேக் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நான் பார்த்திங்கன்னா டோட்டலாக இந்தியன் மசாலா தான் யூஸ் பண்ணியிருக்கேன். சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. பிரெட் க்ரம்ஸில் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க, தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். அப்புறம் கார்ன்ஃப்ளவரில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் காஷ்மீரி சில்லி பவுடர், நான் கார்ன்ஃப்ளவரில் சில்லி பவுடர் ஆட் பண்ணல, பெப்பர் பவுடர் தான் ஆட் பண்ண போகிறேன். இப்போ கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சோண்டு அந்த க்ரம்ஸ்லேயும் போட்டுக்கிறேன். ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், இந்தியன் ஃப்ளேவர். பிளாக் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க எல்லாத்துலேயும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இட்டாலியன் சீசனிங் ஹர்ப்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அண்டு கார்லிக்கும் நல்லா சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எல்லா மசாலாவும் மிக்ஸ் பண்ணுற மாதிரி நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. இது நல்லா மசாலா இதுவும் பிசைஞ்சு நம்ம பால் ஷேப்பில் எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ பிரெட் க்ரம்ஸில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அது அப்சர்வ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் இப்போ இந்த கார்ன்ஃப்ளவரில் நம்ம தண்ணி ஊற்றி திக்காக கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். அப்புறம் நான் இன்றைக்கி செடார் சீஸை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு மோசரெல்லா சீஸ் இருந்தால் அது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இந்த சைஸ்க்கு கட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி போட்டுட்டு இந்த மாதிரி பண்ணிவிட்டு இதுக்கு நடுவில் வச்சுடுங்க. நீங்கள் இந்த கார்ன்ஃப்ளவர் பேஸ்ட் கொஞ்சம் திக்காக பண்ணுங்கள். நான் கொஞ்சம் தனியாக பண்ணிட்டேன். திக்காக பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாவே இருக்கும். க்ரம்ஸை நல்லா கவர் ஆகிற மாதிரி ஜென்டிலாக ஒரு ப்ரெஸ் கொடுத்துக்கோங்க. ஸோ அது கீழே வேஸ்ட் ஆகாது. நான் இப்போ அவனில் வைக்கிறதால அவன் பிளேட்டில் எடுத்துக்கிறேன். இதே தாங்க ப்ரொசீஜர். நீங்கள் ஆயிலில் அப்படியே இந்த க்ரம்ஸ் பண்ணினது ஆயில் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம அவனை ப்ரீஹீட் பண்ணிக்கலாம் 200 டிகிரி சென்டிகிரேட்டில் 10 மினிட்ஸ்க்கு. இப்போ நம்ம ரெடி பண்ண சீஸ் பாலை எடுத்து உள்ளே வச்சிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ 200 டிகிரி சென்டிகிரேட்க்கு 20 மினிட்ஸ் கன்வெக்ஷன் மோடில் வச்சு எடுத்துடலாம். நம்மளுடைய சீஸ் பால் சூப்பராக ரெடி ஆகிடும். இதே மெத்தடை நீங்கள் ஆயில் ஃப்ரை கூட பண்ணி பாருங்கள். இன்னும் ஒரு கோல்டன் கலரில் வரும். நீங்கள் ஆயில் ஃப்ரை பண்ணும்போது இன்னமும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.